மனசுல கவலை வந்தது, முருகான்னு நினைச்சோம்னா முருகப்பெருமான் அருணகிரிநாதர் சொல்றார், நீன சிகண்டி ஏறும் புறான் கோல குரத்தியுடன் என் நேரத்திலும் வருவான்னு. எதுக்குடா அழுகிற, எதுக்கு அழுகிற, எதுக்கும் கவலைப்படாத. இந்த வேல் மயில் சேவல் கொடி 12 கை 12 கண்ணு 6 முகம் வள்ளி தேவையான இவ்வளவு அலங்காரத்தோட எதுக்காக வந்தேன், உனக்காக வந்தேன்னு சொல்லி நம்ம கூட பக்கபலமா நின்று சாமி கண்ணீரை துடைப்பார், கண்ணீரை துடைப்பார். கவலைப்படாது, சிரிச்சு சந்தோஷமா இருக்கு.